நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் 6 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத பார்த்துடலாம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று முதல் மிக கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. விழுப்புரம், அரியலூர், திருச்சி, திருவண்ணாமலை, காஞ்சி, செங்கல்பட்டு, திருவள்ளூர், மதுரை, சேலம், நீலகிரி, தேனி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் எனவும், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை கடந்த ஒரு வாரங்களாகவே நல்ல மழை எல்லா இடங்கள்லையும் பெஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. அதுவும் மெயினாக நிறைய இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் போன்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. ஸோ இப்போ நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்ட் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே சேஃபாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.